previous videoல ஒரு missing tooth replace பண்றதுக்கான options like dental bridge or dental implant அதோட pros and cons பத்தி பார்த்தோம். இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு எந்த பல்லுமே இல்ல or நிறைய பல்லு வீக்கா இருக்கு, எல்லா பல்லுமே எடுத்துட்டு ரீப்ளேஸ் பண்ணணும்னா அவங்களுக்கு அவைலபிளா இருக்கிற ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்னங்கிறது நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஹாய், நான் டாக்டர் Egammai, a prosthodontist and implantologist from Pearl Dental, நகர், சென்னை. பொதுவா ஒரு பேஷண்ட்டுக்கு எல்லா பல்லுமே ரிமூவ் பண்ணியாச்சு, அதாவது ஒரு பல்லு கூட மிச்சம் இல்லை அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்லி டென்ச்சுலஸ் கண்டிஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து டென்ச்சர்ஸ், அதாவது பல் செட் which is a removable thing, கழட்டி போடுறது. இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் ஓவர் டென்ச்சர்ஸ், இம்ப்ளான்ட்ஸ் மினிமலா பிளேஸ் பண்ணி அது மேல டென்ச்சர் ஃபிக்ஸ் பண்றது. all on 6 or all on 8 depending on the available bone number of implants place பண்ணி அது மேல பல்லு கட்டுறது. இப்போ நம்ம இந்த கம்ப்ளீட் டென்ச்சர்ஸ், இந்த ஓவர் டென்ச்சர்ஸ், இந்த all on 6 or all on X implant supported bridges ஓட pros and cons பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், கம்ப்ளீட் டென்ச்சர்ஸ். இதோட ப்ரோஸ் வந்து இது ஒரு ரொம்ப சிம்பிளர் ஆப்ஷன். ஏன்னா இது ரிமூவபிள் டென்ச்சர், இதுக்கு சர்ஜரி எதுவும் தேவைப்படாது. இது நீங்கள் பல்லு எடுத்ததுக்கப்புறம் உங்களோட வாயில் அளவு எடுத்துட்டு உங்களுக்கு டென்ச்சர் பண்ணி கொடுத்துருவாங்க. செகண்ட் ஒன், இட் இஸ் அ சீப்பர் ஆப்ஷன். இதோட கான்ஸ், இது வந்து உங்களோட பேலட்டை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம், அதனால உங்களுக்கு டேஸ்ட் சென்சேஷன் இருக்காது, உங்களோட ஸ்பீச் வந்து அவ்வளோ கிளாரிட்டியோடு இருக்காது, அண்ட் உங்களுக்கு பழகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகலாம். இது ரிமூவபிள், அதனால உங்களுக்கு அது லூஸாக இருக்கலாம். நீங்கள் பேசுகிறப்போ சிரிக்கிறப்போ அந்த டென்ச்சர் கீழே வந்துருமோ விழுந்துருமோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு எப்பயுமே இருந்துட்டு இருக்கலாம். உங்களோட லோவர் டென்ச்சர் வந்து நாக்கு கன்னத்துக்கு நடுவில் இருக்கிறதுனால அதோட ஸ்டெபிலிட்டி வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ்டாக இருக்கும். ஸோ இந்த டென்ச்சர்ஸ் எல்லாம் வந்து ஒரு லேர்னிங் ஃபேஸ் இருக்கும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 weeks to 3 weeks வந்து நீங்கள் டென்ச்சர் போட்டு பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். இது ரிமூவபிள் டென்ச்சருங்கிறதுனால நீங்கள் எவ்ரி டைம் சாப்பிட்றப்போ சாப்பாடு வந்து அந்த டென்ச்சருக்கு கீழே போய் அக்யூமுலேட் ஆகலாம். ஸோ நீங்கள் அதை எடுத்து வாஷ் பண்ணணும், அண்ட் எவ்ரி நைட் நீங்கள் தண்ணியில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நெக்ஸ்ட், இந்த இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் ஓவர் டென்ச்சர்ஸோட ப்ரோஸ் வந்து இது ரிமூவபிள் டென்ச்சராக இருந்தாலும் பிகாஸ் ஆஃப் தி இம்ப்ளான்ட்ஸ் பிளேஸ் இது வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆயிரும், அண்ட் உங்களோட ரிட்டென்ஷன் வந்து பெட்டராக இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும் பிகாஸ் நம்பர் ஆஃப் இம்ப்ளான்ட்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால உங்களோட ட்ரீட்மெண்ட் எக்ஸ்பென்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். இதோட கான்ஸ், ஜஸ்ட் லைக் ரிமூவபிள் டென்ச்சர், இதுவும் வந்து பல்கியாக இருக்கும், கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அண்ட் உங்கள் பேலட்டை கவர் பண்ணுறதுனால உங்களுக்கு டேஸ்ட் சென்சேஷன் அண்ட் இந்த ஸ்பீச் கிளாரிட்டிலாம் அவ்வளோவா இருக்காது. பிகாஸ் இது வந்து ரிமூவபிள் டென்ச்சர்ஸுங்கிறதுனால தே ரிலை ஆன் எலாஸ்டிக் அட்டாச்மெண்ட்ஸ் ஆர் கிளிப்ஸ். ஸோ அது வந்து நீங்கள் எவ்ரி இயர் ஆர் ஒன்ஸ் இன் 2 years சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். பிகாஸ் நீங்கள் இதை போட்டு போட்டு கழட்டுறப்போ அதோட எலாஸ்டிசிட்டி குறைஞ்சிடும். இது ரிமூவபிள் டென்ச்சர்ஸ், அதனால தே மேட் ஆஃப் அக்ரிலிக். இது அவ்வளோ ஸ்ட்ராங்கான மெட்டீரியல் கிடையாது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ண அது தேய ஆரம்பிக்கும். ஸோ ஒன்ஸ் இன் 5 to 7 years நீங்கள் இதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. தேர்ட் ஆப்ஷன் இஸ் இம்ப்ளான்ட் சப்போர்ட்டட் பிரிட்ஜஸ் which is all on 6 or all on X. Xங்கிறது can be any number of implants more than 6 based on the bone available and on the பேஷண்ட்டுக்கு தேவைப்பட்டதுன்னா. இந்த all on 6 இம்ப்ளான்ட்ஸுங்கிறது ஃப்ரண்ட்ல நல்ல ஹெல்த்தி போன் இருக்கிற இடத்துல மினிமம் 4 இம்ப்ளான்ட்ஸ் பிளேஸ் பண்ணுவோம், கீழே 4 மேலே 4, அண்ட் பின்னாடி வந்து 2 இம்ப்ளான்ட் பிளேஸ் பண்ணுவோம். ஸோ தட் உங்களுக்கு கேன்டிலீவர் இருக்காது, அதாவது அன்சப்போர்ட்டட் பீமா பல் எதுவும் இருக்காது, எல்லா பல்லுமே வில் பி விதின் த இம்ப்ளான்ட் ஸ்பேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களோட டீத்தோட பயோமெக்கானிக்ஸ்க்கு இது ரொம்ப அட்வான்டேஜஸாக இருக்கும். இந்த ஆல் ஆன் 6 or all on X இம்ப்ளான்ட்ஸோட ப்ரோஸ் வந்து இட் இஸ் ஃபிக்ஸ்ட். ஸோ நீங்கள் கழட்ட முடியாது. இந்த சூவிங் பவர் வந்து ஆல்மோஸ்ட் 70 to 80% of your natural teeth. ஏன்னா it is usually made of metal ceramic or zirconia or GCAM அப்படிங்கிற நியூவர் அவைலபிள் மெட்டீரியல்ஸில் பண்ணுறதுனால இதோட சூவிங் எஃபிஷியன்சி நல்லாவே இருக்கும், அதோட வேர் ரெசிஸ்டன்ஸும் நல்லாவே இருக்கும். இட் டசன்ட் கவர் த பேலட், அதாவது மேலே இருக்கிற பேலட்டை கவர் பண்ணாததுனால உங்களுக்கு டேஸ்ட் சென்சேஷன் நல்லா இருக்கும், உங்களோட ஸ்பீச் கிளாரிட்டி வந்து இன்னுமே பெட்டராக இருக்கும், உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் பெட்டராக இருக்கும். பிகாஸ் யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது நீங்கள் வந்து ஃபால்ஸ் பல்லு வச்சுருக்கீங்கன்னு. we can just mimic your original teeth and ஒரு எக்ஸ்ரே எடுத்தால் மட்டும்தான் தெரியும் உள்ள இம்ப்ளான்ஸ் இருக்குது அப்படின்னு. இது வந்து மேட் அப் ஆஃப் ஹார்டர் மெட்டீரியலுங்கிறதுனால இதோட ரீப்ளேஸ்மெண்ட் வந்து will not be required like dentures. ஒரு 5 to 7 yearsக்குள்ள ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. it can continue up to 10 years and இம்ப்ளான்ட்டுக்கு யூஸ்வலாக லைஃப் டைம் it will stay in the bone. இந்த all on 6 or all on X implant supported bridge ஓட கான்ஸ் பார்த்தீங்கன்னா it's a surgical procedure. So you have to undergo a minimal surgery. There will be a healing time. இது வந்து is a little expensive option compared to the dentures and over dentures. ஆனால் இதோட பெனிஃபிட்ஸ் வந்து கண்டிப்பாக இதோட காஸ்ட் ஃபேக்டரை ஓவர் கம் பண்ணும். இந்த ஃபுல் மவுத் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு குவெரிஸோ இல்லை டவுட்ஸோ இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். we will answer them.